வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெயின் ரூம். ஷார்ஜாவில் ரோலா பக்கத்தில் அல் மசாரா பார்க் அங்கே இருக்குது இந்த ரெயின் ரூம். இந்த ரெயின் ரூம் பார்த்திங்கன்னா உள்ள மழை பெஞ்சிட்டே இருக்கும். நம்ம நிற்கலாம், நடக்கலாம், ஆனால் நாம் நனைய மாட்டோம். ஸோ இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒன் டைம் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். ஒரு தடவை வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய இடம். இதுக்கு ஒரு ஃபீஸ் வச்சுருக்காங்க. பெரியவங்களுக்கு 25 dirhams, குழந்தைங்களுக்கு 15 dirhams, அப்புறமா டீச்சர்ஸுக்கும் ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் ஆட்டு 15 dirhams கொடுக்குறாங்க. ஸோ ஒன் டைம் விசிட் பண்ணுறதுக்கு 15 minutes அலோவ் பண்ணுவாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கும், ரெயினை ஃபீல் பண்ணுறதுக்கும், மழையை ஃபீல் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல இடம். ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.